ஹாய் காய்ஸ், நான் உங்க மகி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே சூப்பரான ஒரு கான்செப்ட். ஆக்சுவலாக மாடலிங்ல இங்க ஸ்டார்கேஸோட இந்த ரெயிலிங் இருக்கு பாத்தீங்களா, வுட்டன்ல வந்து சிஎன்சி கட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து சிஎன்சி கட்டிங் எல்லாம் போகணும்னா ப்ராப்பரான ஒரு டிசைன் வந்து இருக்கணும். இப்போ இந்த இடத்துல இதை நல்லா ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ரவுண்ட் ரெக்டாங்குலர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படியே போக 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 சர்க்கிள்ல மாறுது. ஃபில்லட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, சாம்பர், அது வந்து இந்த இடத்துல நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகுது. ஒரு மாடலிங்ல ரொம்ப டீடைல் ஒர்க் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இல்லாம 3 ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே மேல வந்துட்டீங்கன்னா இதெல்லாமே வந்து ஈஸியா போட்டுடலாம். பட் நான் வந்து இந்த பீஸ் மட்டும் எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல முழுசா நம்ம பார்க்க போறோம். 3ds Max வீரே ஆர் கொரோனா, இது பாத்தீங்கன்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல். நீங்க 0 லெவல்ல இருந்தாலும் நம்ம வந்து அட்வான்ஸ் லெவல்ல கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லேர்ன் அட் ஹோம், நீங்க வீட்டுல இருந்த மாதிரியே பாத்தீங்கன்னா ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். என்னோட ட்ரைனிங் எப்படி போகுது அப்படிங்கிறது கண்டிப்பா நீங்க என்னோட யூடியூப் சேனல் பார்த்தனவே தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து 40 years பக்கத்துல பாத்தீங்கன்னா டீடைல்டா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் எல்லாமே இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வாக் த்ரூ அனிமேஷன்ஸ் எல்லா சாப்டரும் வந்து கவர் பண்ணியிருப்பேன். ஆல்ரெடி கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அதை தொடர்ந்து தான் பாத்தீங்கன்னா பொங்கலும் வரதுனால லிமிடெட் டைம் ஆஃபர் வந்து லைட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஆன்லைன் கிளாஸா இருந்துச்சுன்னா 25,000 வரும். இது ரெக்கார்டட் வீடியோஸ் அப்படிங்கிறதுனால அதுல இருக்கிற அப்படியே அந்த சாப்டர் பாத்தீங்கன்னா 60% ஆஃபர் 10,000க்கு வந்து அவைலபிளா இருக்கு. ரெக்கார்டட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த அதுலயே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட சொல்லியிருப்பேன். அதை தாண்டி உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்தாலும் என்னோட சப்போர்ட் இருக்கும். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். வீடியோ நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது இல்லாம நான் அப்லோட் பண்ற வீடியோலாம் கண்டினியூவா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணுங்க. நம்மளோட சீன்ல ஷேப்ல ரெக்டாங்குலர் போய்க்கங்க. இங்க சென்டர் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு சென்டர்ல இருந்து நான் வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன். இந்த ரெக்டாங்குலர்ல பாத்தீங்கன்னா சைஸ் வந்து லென்த் வித் ஒரே மாதிரி கொண்டு வந்துடலாம். இது வந்து ரவுண்ட் ரெக்டாங்குலரா கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா நம்மளோட ஆப்ஜெக்ட் வந்து ரவுண்ட் ரெக்டாங்குலரா தான் இருக்குது. கார்னர் ரேடியஸ் அப்படிங்கறத இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். இதுல கீழே பாத்தீங்கன்னா ரவுண்ட் ரெக்டாங்குலர் வருது. போக போக வந்து என்னவா வருது, சர்க்கிளா தான் வருது. அப்படிங்கும் போது இதே ரெக்டாங்குலரை ஷிஃப்ட் பிடிச்சு ஒரு டூப்ளிகேட் காப்பி எடுத்துக்கலாம். காப்பி கொடுங்க. இதோட சைஸையும் நான் சின்னது பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்க இருந்து இன்னொரு காப்பி எடுத்துக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து கொஞ்சம் மேல 0.2 0.2 அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு 3 ஷேப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. மேல இருக்கிற இந்த ஷேப்போட ஏன்னா சர்க்கிள் டைப்ல வரணுங்கிறதுனால லைட்டா கர்வ் சாம்பர் கொடுத்துடலாம். இது எல்லாத்தையுமே லெஃப்ட் நகர்த்தி வச்சிடலாம். ஃப்ரண்ட் வியூ போயிருங்க. எனக்கு தேவையான ஹைட்டுக்கு வந்து லைன் டூல் எடுத்து இங்க இருந்து இங்க அவ்வளவுதான். லாஃப்ட் கிரியேட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஷேப் அண்ட் பாத் ரெண்டுன்னு தேவைப்படும். பாத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பாத்தை செலக்ட் பண்ணிட்டு ஷேப்பை கிளிக் பண்ணணும். பாத்தை செலக்ட் பண்ணிட்டு கிரியேட் ஜாமெண்ட்ரி காம்பவுண்ட் ஆப்ஜெக்ட்ல லாஃப்ட் அப்படின்னு போயிடலாம். இதுல வந்து கெட் ஷேப் அப்படிங்கறது ஒன்று கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஷேப் வந்து கிளிக் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் ஷேப் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லா ரவுண்ட் ரெக்டாங்குலர் தான், லைட்டா இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எவ்வளவு பெர்சன்டேஜ் எனக்கு இவ்வளவு ஹைட்ல மட்டும் தேவைப்படுதுங்கும் போது பாத்ல இருக்கிற அந்த எக்ஸ் மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து லாஃப்ட்ல இருக்க லாஃப்டோட பாத்து. இதை நான் வந்து வேணுங்கிற அளவுக்கு நான் இவ்வளவு ஹைட்டுக்கு நான் இன்க்ரீஸ் பண்றேன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கெட் ஷேப் அப்படின்னு கொடுத்து ஜஸ்ட் இது ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து என்ன வருது, அப்படியே இந்த ஷேப்ல இருந்து இந்த ஷேப்க்கு கன்வெர்ட் ஆகும். ஓகேங்களா. இதுல இருந்து இன்னும் கொஞ்சமே லிட்டில் பிட் லைட்டா தூக்கிட்டு ரவுண்ட் ரெக்டாங்குலர் இருக்கிற ஷேப் இது வந்து நல்லாவே கொண்டு வந்துட்டோம். பட் இந்த ஷேப் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷேப்பை இன்னும் கொஞ்சம் 0.15 அப்படிங்கிற மாதிரி லைட்டா நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இதே ஷேப் தான் பாத்தீங்கன்னா மேல வரணும். சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுங்க. பார்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் அதவே நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதே ஷேப் தான் இன்னும் கொஞ்சம் மேல வந்துட்டு, ஏன்னா அதே டிஸ்டன்ஸ் கரெக்டா இருக்கா அப்படிங்கறது ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஆப்ஜெக்ட் இங்க கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேல போகுது அப்படிங்கும் போது இந்த இடத்துல போயிட்டு இந்த ஷேப் அவ்வளவுதான். இப்போ என்னோட ஷேப் வந்து கிரியேட் பண்ணிட்டேன். பட் நம்மளுக்கு இங்க பாத்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து ஒரே கர்வ் மாதிரி வருது. இங்க இருந்து இங்க கர்வ் மாதிரி வருது. மேல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கர்வ் மாதிரி போகுது. பட் நம்ம போட்ட ஷேப்ல பாத்தீங்கன்னா அந்த கர்வ் வந்து லைட்டா பெண்ட் ஆகுது. இந்த ஆப்ஜெக்டை ஒரு டூப்ளிகேட் காப்பி எடுத்துக்கலாம். காப்பி கொடுத்துக்கலாம். இதை வந்து ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் டு எடிட்டபிள் பாலி அப்படின்னு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. பாலிகானா கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா எடிட் பண்ண முடியும். நிறைய வந்து வெட்டெக்ஸ் பாயிண்ட் எல்லாமே இருக்கு. இந்த வெட்டெக்ஸ் பாயிண்ட ப்ராப்பரா எப்படி எடிட் பண்றது, கிரிட் எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். வெட்டெக்ஸை செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து சாஃப்ட் செலெக்ஷன் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். இதுல வந்து
யூஸ் சாஃப்ட் செலெக்ஷன் அப்படிங்கறத எனேபிள் பண்ணுங்க. இதை எனேபிள் பண்ணணும் அப்படின்னா இங்கிருந்து நம்ம டிராக் பண்ணும்போது அந்த இடம் மட்டும் உங்களுக்கு ஹைலைட் ஆகும். இதுல ஃபால் ஆஃப் வேல்யூ வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த சாஃப்ட் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு எக்ஸ்டர்ன் ஆகிட்டே போகும். இப்போ நான் ஸ்கேல் டூல் வச்சுட்டு லைட்டா நான் இங்க ஸ்கேல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்களா, பக்கத்துல இருக்கிற இது வந்து பாலிகான் உடையாது, அப்படியே ஈவனா வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இத பாதி ஆப்ஜெக்ட வந்து டெலீட் பண்ணுங்க. இங்கிருந்து இது மட்டும் ஆக்சுவலா சாஃப்ட் செலெக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு இங்கிருந்து இந்த பாதி ஆப்ஜெக்ட டெலீட் கொடுத்துடலாம். இப்ப மேல இருக்கிற இந்த ஆப்ஜெக்ட ஃபுல்லா செலக்ட் பண்ணிட்டு அட்டாச்ல இருக்கும், இதை வந்து டிட்டாச் பண்ணிருங்க. கீழே இருக்கிற இந்த ஆப்ஜெக்ட பாத்தீங்கன்னா மிரர் கொடுக்கணும். மிரர் அப்படிங்கறதுல இசட் டைரக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு மிரர் வரும். ஒரு டூப்ளிகேட் காப்பி தான் எடுக்கணும். ஓகே பண்ணிடலாம். இது மேல இருக்கு, அப்படியே கீழே கொண்டு வந்து வச்சீங்கன்னா பர்ஃபெக்ட்டா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து மிரர் ஆயிரும். இந்த ஆப்ஜெக்ட் அட்டாச் பண்ணாலும் கண்டிப்பா வந்து வெட்டெக்ஸ் ரெண்டு ஜாயிண்ட் ஆயிருக்காது. இதுக்கு வந்து வெட்டெக்ஸ் வேல்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை வந்து கொடுத்தீங்கன்னா போதும், வெட்டெக்ஸ் ஆயிரும். மறுபடியும் ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்டேபிள் பாலிகானா கன்வெர்ட் பண்ணிருங்க. ஐசோல இருந்து ஃபுல்லா வெளியே வந்துட்டு நம்மளோட மேல இருக்கிற இந்த ஆப்ஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, இது நம்மளுக்கு அட்டாச் ஆகணும். வெட்டெக்ஸ் வெல்ட்ல கரெக்டா வெல்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேலக்கு வெட்டெக்ஸை செலக்ட் பண்ணிட்டு ஸ்னாப் ஆன் பண்ணிட்டு இந்த வெட்டெக்ஸ் தூக்கிட்டு வந்து கரெக்டா அந்த வெட்டெக்ஸ் பாயிண்ட் மேல வைங்க. அதுக்கப்புறம் வெட்டெக்ஸ் வெல்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெல்ட் ஆயிரும். ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்டேபிள் பாலிகான் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணிருங்க. இந்த சப்ஜெக்ட்ல பாதி செலக்ட் பண்ணிருங்க. இதை வந்து டெலீட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டும் ஒரே ஆப்ஜெக்ட் தானே, இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு மிரர் அப்படின்னு கொடுத்துட்டு ஒய் டைரக்ஷன் மிரர் கொடுத்துட்டு காப்பி கொடுத்து ஓகே பண்ணிருங்க. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். வெட்டெக்ஸ் செலக்ட் பண்ணிட்டு ஸ்னாப்ல இங்கிருந்து கொண்டு வந்து அப்புறம் அந்த இடத்துல ஜம்ப் பண்ணிட்டீங்கன்னா அழகா இந்த இடத்துல மேட்ச் ஆயிரும். இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா சிம்பிளா அழகா வந்து நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணலாம். பாலிகான் எந்த அளவுக்கு உடையக்கூடாது அப்படிங்கறத மெயினா நீங்க பார்க்கணும். நம்ம சேனலை இனி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோ கண்டினியூவா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். வாழ்க தமிழ்.